மண்ணிருந்து வானேறி வந்தது போல் ஒரு விஸ்வரூபம். எண்ணிலடங்கா விண்ணர்களின் வானுயரும் வீரகோஷம். தமிழன் வீரம் செத்ததென எவன் சொன்னான்? இந்தா பார், எட்டு திக்கும் ஆர்ப்பரிக்கிறது இடி போல தமிழ் முழக்கம். தாயில்லை எனினும் தாயின் சேய்கள் உயிர் பாடிடும் மந்திரம் தமிழென சங்கெடுத்து முழங்குகின்றன. ஊர் பிரிந்து உயிர் கருவறுத்து தெருநீளம் நீளும் ஓலங்களுக்கு விடையதுவோ? என்றோ ஒரு நாள் உணர்வு பெறும், உயிர்ப்பு பெறும் விடுதலை தாயின் கருவறை. அப்பொழுது கல்லறைகள் எல்லாம் எழுந்து நின்று சன்னதமாடும். உங்கள் உயிர் தியாகங்களுக்காய் கல்லறை பூக்களை காணிக்கையாக்குகிறோம். பெண்ணம் பெரிய சூரியன் சுடர்விட வைத்த ஈழக்கனவை சின்னம் சிறிய தீக்குச்சி தொப்புள் கொடி உறவுகளின் இதயத்தில் தீமூட்டி அனல் வளர்த்திருக்கிறது. பாலச்சந்திரன்கள் ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரம் ஆயிரமாய் அணிவகுத்து இருக்கிறீர்கள். இங்கே வீழ்ந்து பட்டதும் ஒற்றை பாலச்சந்திரன் அல்ல, ஓர் ஆயிரம் பிஞ்சு பாலகன்களுக்கு இவன் ஒரு சாட்சி மட்டுமே. தொப்புள் கொடி மீது உயிர் வளர்த்த உறவான உன்னதங்களே, உங்களின் எழுச்சியால் இங்கே உருக்கொண்டு எழுகின்றன எமது உள்ளங்களும். ஆயினும் முட்சிறைகளுக்கு நடுவில் நெறிபடும் இதயத்தால் என்னதான் இயலும் உங்களை மனதிருத்தி விழிகளால் அச்சிப்பதை தவிர? 30 ஆண்டுகளுக்கு முன்பதாய்த்தானே மாணவர் படை மார்தட்டி எழுந்ததாய் சொன்னார்கள். இந்த ஈழத்தமிழனின் இன்னல்களில் உயிர் நினைத்து உணர்வெடுத்து உரமேற்றி தினவெடுத்து நிற்கிறது தமிழ் முறுக்கேறிய தமிழகத்து சேனப்படை. வீழாது எழுந்து வானுயிரம் ஏறி விண்ணதிர வீரம் படைத்த தமிழ் குலத்து இந்த நூற்றாண்டின் விரல் கொண்ட வீரர்களே, விடிவதற்காய் நீரேற்றிய தீக்குச்சிதான் திசையாவும் தீ மூட்டி அனல் கக்கி எரிகிறது. நீர் மூட்டிய உணர்வு தீயில் ஆயிரம் ஆயிரம் தீப்பந்தங்கள் கொழுந்துவிட்டு எரிகின்றன. நன்றி என்ற ஒற்றை சொல்லுக்குள் அடக்கிவிட முடியாது. ஆயினும் மனங்களுக்குள் உங்களுக்காய் ஆராதிக்கிறோம். போன்ற வீர உறவுகளுக்கு தலை வணங்குகிறோம். நாம் தீயில் வெந்த போதெல்லாம் நீங்களும் வெந்தீர்கள். உறவுகளே, இன்னொரு உயிர்ப்பலி உங்கள் வேகங்களுக்கு தடை போட அனுமதியாதீர்கள். சோகங்களால் உங்கள் வேகங்களுக்கு அணை போடாதீர்கள். உங்கள் உயிர் கொடுத்து உரமேற்றிய போராட்டத்திற்கு இனியும் ஒரு உயிர்ப்பலி வேண்டாமே. உணர்வுகளுக்கு மட்டும் தீயிடுங்கள், உடல்களுக்கு தீ மூட்டாதீர்கள். உயிர் பிரிவின் உயிர்வலி எங்களுக்கும் புரியும். ஆனாலும் உயிர் சிந்திய கொடைகளுக்காய் நாங்களும் உங்கள் உறவுகளும் சோகத்தின் சாயல்களை பரவவிட்டு பரிதவிக்கிறோம். வாய்மைகளாலும் வல்லமைகளாலும் அகிம்சைகளாலும் உலகம் போற்றிய புத்த தேசமும் காந்தி தேசமும் இன்று புத்தரையும் காந்தியையும் கொன்று போட்டு கோர ஆயுதங்களோடு வெறித்தனம் கொண்டாடுகின்றன. 3 வருடங்கள் மூடி கிடந்த முக்காட்டினை கலற்றிவிட்டு தாயகத்து உறவுகளும் தொப்புள் கொடி உறவுகள் உங்களுடன் சிறகடித்து பறக்க துடிக்கின்றோம். எங்கள் சிறகுகளை நோக்கி கொடுவாள்கள் இன்னமும் நீட்டிக்கொண்டே இருக்கின்றன. ஆனாலும் நீங்கள் மூட்டிய தீயில் எங்கள் இறகுகளில் வீரியம் பெறுவதாய் நிமிந்து கொள்கிறோம். பெரியப்பன் சிற்றப்பன் பிள்ளைகளாய்த்தான் பார்த்தார்கள். இல்லை, நாமெல்லாம் ஒற்றை தாயின் வயிற்று பிள்ளைகள் என்று உங்கள் உதிரத்தால் உணர்த்திவிட்டீர்கள். அண்ணனுக்கு தம்பியும் தம்பிக்காய் அண்ணனும் நன்றிகள் எதற்கு? நனைவோம் விடுதலை நெருப்பில். உருக்கொண்டாடும் உணர்வுகளுக்கு விடுதலையால் குளிர் தருவோம். உன்னதங்களின் உச்சங்களாய் நீங்கள் இருக்கின்றீர்கள். உயிர் பாடிடும் மந்திரம் தமிழென ஒன்றாய் இணைவோம். உயிர் பாடிடும் மந்திரம் தமிழென ஒன்றாய் இணைவோம். எழுவோம் எழுவோம், நிமிந்து செல்வோம், எம் பாதை வெல்வோம்.
தழைத்திட தடையுடை தமிழா முடிவெடடா. தரணியில் தமிழினும் தனியினம் எனவா தடைகளை தகர்ப்பவன் தமிழனே சொல்லவா. தமிழீழம் தமிழரின் தனியிடம் எனவாடா. மொத்தம் போவோம் ஒரு மூச்சன நித்தம் போவோம் தர்மம் வெல்லவா. எங்கள் ஈழப்போரில் நின்று நீங்கி போகும் எங்கள் ஈழம் இன்றி என்றும் நின்று போகும். எங்கள் ஈழப்போரில் நின்று நீங்கி போகும் எங்கள் ஈழம் இன்றி என்றும் நின்று போகும். தமிழர்கள் இன்றி தமிழ் ஈழம் வாடும் தமிழீழம் மீட்க தமிழே போராடும். மண்மானம் காக்கவென உயிர் தெழு தமிழீழம் மீட்கவென எழு. வெல்லும் படை என என எழு எழு இன்ற கொல்லும் பகை என என எழு. வெல்லும் தமிழ் என்று சொல்லு வெல்வோம் ஈழம் என்றே நில்லு. முழுதாய் முடிவாய் தமிழ் மோதும் தொடர்ந்து வாணி அது போதும். ஓங்கி ஒலித்து போறோம் தமிழ் கோஷம் எழுப்பி போறோம் உயிர் மானம் நிறைத்து போறோம் ஈழம் வெல்லவா. வான்வரை முட்ட போறோம் தமிழ் வானின மொத்தம் போவோம் ஒரு மூச்சன நித்தம் போவோம் தர்மம் வெல்லவா. தமிழ்
தடையுடை தமிழா முழுவதும் முடித்திட முடிவது எடடா தமிழது தலைத்திட தடையுடை தமிழா முடிவெடடா தரணியில் தமிழினம் தனியினம் எனவா தடைகளை தகர்ப்பவன் தமிழனை சொல்லவா தமிழீழம் தமிழரின் தனியிடம் எனவா